டேய், இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு சீக்கிரமா வந்துரு. நைட்டு பூரி போடுறேன். நிஜமாவாமா? ஆமாண்டா, இப்ப கிளம்பு, லேட் ஆயிடும். எனக்கும் பூரி வேணும்மா. டா, இன்னைக்கு எங்க வீட்ல நைட்டு பூரிடா. அடடா செம்மடா. அங்க என்ன பேச்சு? பாடத்தை கவனிங்க. டேய் வாடா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போலாம். இல்லடா, இன்னைக்கு வீட்ல பூரி, நாளைக்கு விளையாடலாம். அம்மா எப்ப பூரி போடுவீங்க? அம்மா இப்ப போடலாம்ல? இவன் காலையில இருந்தே பூரிக்கா தான் வெயிட் பண்றான். அடடா, கொஞ்சம் பொறுடா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். அம்மா எனக்கு இன்னொரு பூரி. இன்னைக்கு நம்ம வீட்ல பூரி தான் ராஜா. சாப்பிடுங்க, அதுவே எனக்கு சந்தோஷம். அம்மா அடுத்த தடவையும் பூரி போடணுமா? கண்டிப்பாடா. நம்ம பசங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.